இந்த வீடியோ வந்து மண்டே மார்னிங் எடுத்த வீடியோ. இந்த வீக் ஃபுல்லாக ஹஸ்பண்ட்க்கு டே ஷிஃப்ட். அதனால காலைல 8 மணிக்கே கிளம்பிடுவாங்க. கிளம்பும்போதே பையனையும் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால 8 மணிக்குள்ளேயே லஞ்ச் ஒர்க்கெல்லாம் முடிச்சிடணும். இன்றைக்கி என்ன சமைச்சிருந்தேன்னா மேரக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு புடலங்காய் பொரியல் தான் வச்சுருந்தேன். காலையிலேயே மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காயெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்க ட்ரேயெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜ் துடைக்கிறதுக்காக எலுமிச்சம்பழ சாறு தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அதில் ஏதாவது பேட் ஸ்மெல் ஃப்ரிட்ஜில் வந்தாலும் போயிடும். அதுக்காக தான் இப்படி பண்ணேன். ஃப்ரிட்ஜை துடைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஓப்பன்லேயே ஃப்ரிட்ஜை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த காயெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டேன். காயெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக என்கிட்ட ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ்னு தனியாக இல்லை. அதனால் வெஜிடபிள் பேஸ்கெட்லேயே முடிஞ்ச வரைக்கும் எல்லா காயும் வச்சுட்டேன். பேலன்ஸ் இருக்கிற காயை மட்டும் தனியாக கவரில் கட்டி கட்டி வச்சுட்டேன். ஒருவேளை ஃப்யூச்சரில் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கண்டெய்னர்ஸ் ஏதாவது வாங்கினேன்னா அதில் எப்படி நான் வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்னு அதையும் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.